வெற்றிகரமாக வந்து நம்ம ஒன் டே ராமேஸ்வரம் ட்ரிப் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் வந்து சேஃபாக வீட்டுக்கும் வந்துட்டேன். ஃபியூ பிளேசஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன் மக்களே. என்னால் வந்து ஒன் டேல கவர் பண்ண முடியல. லைக் வந்து அப்துல் கலாம் ஐயாவுடைய வீடு, அதுக்கப்புறம் வந்து கோதண்டராமர் திருக்கோவில், அடுத்து வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் ட்ரை பண்ண போகிற லொக்கேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போட் ஹவுஸ். ஆக்சுவலி இப்போ ரெண்டுக்கு வந்து 100 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து போகிறதுக்கு அப் அண்ட் டவுன் ரெண்டும் சேர்த்து வந்து 5 kilometers வந்து உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் பார்க்கும்போது அப்படி தெரியல, ரொம்ப உள்ளே கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வெளியவே வந்து இந்தளவுக்கு அலை காற்றடிக்குது, பயங்கரமாக காற்றடிக்குது. உள்ளே போனால் இன்னும் பயங்கரமாக குளிரும், பயங்கரமாக காற்றடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த போட் ஹவுஸோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அக்னி தீர்த்தம் இருக்குது இல்லையா, அதுக்கு அப்படியே குவைட் லெஃப்ட் சைடில் தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் போட் ரைட் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இட்ஸ் பிக் போட் ரைட். நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ராமேஸ்வரம் போட்டஸ் ஏதாவது வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க? ஒரு போட்டு தான் போகுது, அது வரைக்கும் பேசஞ்சர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மார்னிங் 6 to 5:30 தான் வந்து டைமிங். அதுக்குள்ளே வந்து நீங்கள் போட் ரைட் போகலாம். ஆக்சுவலாக போட் வந்துச்சு, போட்டேன் வுட்டு வாக்வேயில் வந்து நம்ம அப்படியே நடந்து போனால் நம்ம போட்டுக்குள்ளே ஏறி அப்படியே வரலாம். போட்டு வந்துடுச்சு பாரு, சரிதா? நைஸாக. சரி வாங்க, டிக்கெட் வாங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம். வேறு லெவலாக இருக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸு. லெட்ஸ் ட்ரை. பெரிய போட்டாக இருக்குது மக்களே. சும்மா பீச்சுக்குள்ளே வந்து போட் ரைடு போனதே கிடையாது. நம்ம சென்னையில் வந்து கோலம் போட்டஸ் போயிருக்கேன், அது பீச் கிடையாது. பீச் சைடில் இருக்க ஒரு சின்ன லேக் இருக்குது, அதுக்குள்ளே போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹைதராபாத் பேக் சைடு ஹுசேன் சாகரில் வந்து போட் ரைடு போயிருக்கேன். பட் ஆக்சுவல் பீச்சில் வந்து போட் ரைடு போனதே இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, எப்படி இருந்துச்சு, ஒர்த்தா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? வாஷ் பண்ணிடலாம். கடலுக்குள்ளே போகிறோம், கடல் ராசானா ఇక్కడ வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஸோ அதனால தான் வந்து முக்கியமான பிளேசஸ் ராமேஸ்வரத்தில் நான் கவர் பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், ஆல் நோட்டிஃபிகேஷன். சூப்பராக இருக்குது பாருங்க வியூ இங்கேருந்து. ராமநாதசுவாமி டெம்பிள் வாவில் வேறு லெவல் மக்களே. ஐ திங்க் இந்த வியூ பார்க்குறதுலே நீங்கள் வரலாம்னு நினைக்கிறேன். போட் ரைடு வரலான்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்குது. சாமி கோயில் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவல் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ திங்க் இது ஒர்த்து இல்லை. சரி, அவனுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் நீங்கள். சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. 100 rupees. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலாக நான் சொல்கிறது உள்ளே போகும்போது எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது தெரியுமா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ. கடலில் இருந்து நம்ம வந்து ராமசுவாமி டெம்பிளோட வியூ வந்து பார்க்கலாம். அதுதான் பெரிய அட்வான்டேஜ் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ
போட் ட்ரிப் முடிச்சாச்சு. பை பாய் ராமேஸ்வரம் போட் ஹவுஸ். பை சொல்லிக்கலாம். லெட்ஸ் கோ. போட் ஹவுஸ் முடிச்சுட்டு அக்னி தீர்த்தம் கிட்டே வந்து உங்களுக்கு பஸ் இருக்குது. இங்கேருந்து வந்து ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் இருக்குது, தனுஷ்கோடிக்கு பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அலைய தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி நான் வந்து ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு ஸோ அங்கேருந்து வந்து சென்னைக்கு ஏதாவது பஸ் இருக்கான்னு பார்க்க போகிறோம் மக்களே. வெற்றிகரமாக வந்து நம்ம ஒன் டே ராமேஸ்வரம் ட்ரிப் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் வந்து சேஃபாக வீட்டுக்கும் வந்துட்டேன். ஸோ ஏர்லி மார்னிங்கே வந்து 6 o'clock வந்துட்டேன். நான் ஒன் டே ராமேஸ்வரம் ட்ரிப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்து நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு ஃபியூ பிளேசஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன் மக்களே. என்னால் வந்து ஒன் டேல கவர் பண்ண முடியல. லைக் வந்து அப்துல் கலாம் ஐயா அவருடைய வீடு, அதுக்கப்புறம் வந்து கோதண்டராமர் திருக்கோவில். ஸோ இந்த 2 பிளேஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் போனேன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். டாடா பாய்.